அனைவருக்கும் வணக்கம். மருதவள்ளியம்மாள் திறன் பயிற்சி மையம் சார்பில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் டபுள் டோர் ஃப்ரிட்ஜுடைய கம்ப்ளீட் வயரிங்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 2 டைப் வயரிங் இருக்குது. இந்த 2 வயரிங்லேயும் முக்கியமானதுக்கு மட்டும் அதான் டைமர், பைமெட்டல் தெர்மோஸ்டாட்டு, ஹீட்டர், கம்ப்ரஸர், தெர்மல் ஃபீஸ், இது மாதிரி முக்கியமான காம்பனன்ட்ஸை மட்டும் வச்சு தான் உங்களுக்கு வயரிங் காமிச்சிருக்கோம். கம்ப்ரஸரில் இருக்கக்கூடிய ஓஎல்பி, கம்ப்ரஸர் ரிலே, டோர் சுவிட்சு, அப்புறம் பல்பு, இந்த மாதிரி முக்கியத்துவம் இல்லாத நாங்கள் தவிர்த்துருக்கோம். அதே மாதிரி வயரிங்கில் பார்த்தீங்கன்னா 1 ஹீட்ரு வரலாம், 2 ஹீட்ரு வரலாம், தெர்மல் ஃபீஸ் 2 வரலாம். அதுக்கெல்லாம் நாங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காம டீஃப்ராஸ்ட் சைக்கிள் எப்படி நடக்குது, டைமர் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது, இதை மட்டும் நம்ம அதில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன, டைப் 1 எப்படி, டைப் 2 அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நல்ல தெளிவாக நீங்கள் எளிதில் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு, ஏன்னா நாங்கள் அங்கங்கே முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் மிஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு புரிகிறதுக்கு ஒரு விலைக்கு சிரமமாக இருந்தாலும் இருக்கும். அதனால் நீங்கள் வீடியோவை முழுக்க பாருங்கள். சொல்லுவாங்கள்ல, இந்திய தொலைக்காட்சிகளிலே முதல் முறையாக அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யூடியூப் சேனல்களே முதல் முறையாக 2 வயரிங்கை பற்றியும் தியரியாகவும் ப்ராக்டிக்கலாகவும் இதில் தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ சிறப்பாக இருந்ததுன்னா எங்களை தட்டி கொடுங்கள், அது எங்களை மேலும் உற்சாகப்படுத்தும். தவறுகளோ பிழைகளோ இருந்தாலும் தட்டி சொல்லுங்கள். அடுத்து வரும் பதிவுகளில் இன்னும் மிக கவனத்துடன் நாங்கள் செயல்படுவோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் டீஃப்ராஸ்டிங் மேனுவல் டீஃப்ராஸ்டிங். டபுள் டோர் ஃப்ரிட்ஜாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக 8 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவையோ 10 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவையோ கம்பெனியுடைய செட்டிங் தகுந்த மாதிரி கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிட்டு கூலிங் காயில் பக்கத்தில் ஒரு ஹீட்டிங் எலமெண்ட் வச்சுருப்பாங்க. அந்த ஹீட்டிங் எலமெண்ட்டுக்கு சப்ளை போயிட்டு அந்த ஹீட்டரை ஆன் ஆகி அதன் மூலமாக கூலிங் காயில் இருக்கக்கூடிய ஐஸ்லாம் அரைஞ்சு நம்மளுக்கு டீஃப்ராஸ்டிங் நடக்கும். இந்த டிராயிங்கில் பாருங்களேன், ஆட்டோமேட்டிக் டீஃப்ராஸ்ட் பண்ணுறதுக்காண்டி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜோட ஒரு 5 ஸ்பேர்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஒன்று டைமர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பைமெட்டல் தெர்மோஸ்டாட், அப்புறம் ஹீட்டிங் எலமெண்ட்டு, அப்புறம் தெர்மல் ஃபீஸ், நெக்ஸ்ட்டு அந்த கூலிங் ஏர் சர்க்குலேஷனுக்கு ஒரு கூலிங் ஃபேன். ஸோ இதெல்லாம் எப்படி சேர்ந்து நம்மளுக்கு ஒர்க் பண்ணுது அப்படிங்கிற பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம டைமரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். டைமருக்குள்ளே என்ன இருக்குது, டைமர் எப்படி ஒர்க் பண்ணுதுங்கிறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் சில ஏதாவது விஷயங்கள் நான் இங்கே சொல்கிறேன். இந்த 3ல் கொடுக்குற ஃபேஸ் டைமர் மோட்டருக்கு போகும். அதே நேரத்தில் 8 மணி நேரம் 4வது பின்னு கூட டச்சில் இருக்கும். 8 மணி நேரம் முடிஞ்ச உடனே அந்த 3ல் கொடுக்குற சப்ளை 4 விட்டு விலகிட்டு 2ஆம் நம்பர் கூட அது இணைப்பை ஏற்படுத்திக்கும். ஸோ 8 மணி நேரம் 3 to 4 என்சியாக இருக்கும், 3 to 2 என்ஓவாக இருக்கும். 8 மணி நேரம் முடிஞ்ச பிறகு 3 to 2 என்சியாக மாறிடும், 3 to 4 என்ஓவாக மாறிடும். நான் ஒரு உதாரணத்துக்கு 8 மணி நேரம் சொல்கிறேன், அது 10 மணி நேரமாக இருக்கலாம், 6 மணி நேரமாக இருக்கலாம். அதே மாதிரி 3 to 2 பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் கொடுப்பாங்க, இல்லாட்டி 25 மினிட்ஸ் கொடுப்பாங்க. அது வரைக்கும் தான் அந்த டைமர் மூலமாக 3 to 2 சப்ளை நிற்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எகைன் அது 3 to 4க்கு அந்த சப்ளை போயிடும். இந்த டிராயிங்கில் ஃபேஸ் லைன் எங்கே கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். ஃபேஸ் லைன் ஃபஸ்ட்டு தெர்மோஸ்டாட்டுக்கு போயிட்டு தெர்மோஸ்டாட்லேருந்து நேராக டைமருடைய பின் நம்பர் 3க்கு போய் ரீச் ஆகிடும். 8 ஹவர் கம்ப்ரஸர் மோடில் இருந்ததுன்னா 4ல் நின்றுருக்கும். ஸோ இந்த 4லேருந்து வர்ற சப்ளை நேராக கம்ப்ரஸருக்கு ஒரு லைன் போயிடும், அதே மாதிரி கூலிங் ஃபேனுக்கு ஒரு லைன் போயிடும். அதே மாதிரி நியூட்ரல் லைனை பாருங்களேன், தெர்மல் ஃபீஸில் இன்புட் ஆகிட்டு அதனுடைய அவுட்புட்டு தான் கம்ப்ரஸருக்கு வந்திருக்கும். தெர்மல் ஃபீஸுங்கிறது ஒரு சேஃப்டி டிவைஸ். ஏதாவது ரீசன்னால் அந்த ஹீட்டிங் எலமெண்ட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணி உள்ள கேபின் ஹீட் ஆகி தீப்பிடிச்சு எரிஞ்சு போகாமல் அதை காப்பாற்றுறதுக்கு ஒரு தெர்மல் ஃபீஸ் வச்சுருப்பாங்க. அது உள்ள டெம்பரேச்சர் 72 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது மெல்ட் ஆகிட்டு நம்மளுக்கு சப்ளையை கட் பண்ணிவிடும். ஸோ அதனுடைய அவுட்புட்லேருந்து கம்ப்ரஸருக்கு ஒரு லைன் நியூட்ரலும், அப்புறம் ஃபேன் மோட்டருக்கு ஒரு நியூட்ரல் எடுத்திருக்காங்க. ஸோ அது தெர்மல் ஃபீஸ் போயிடுச்சுன்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் ஓடாது, ஃபேன் மோட்டர் ஒர்க் பண்ணாது, டைமரும் ஒர்க் பண்ணாது. முதல்ல என்ன சொன்னேன், 8 ஹவர் இருக்கும்போது 8 ஹவர் அது எப்படி இருக்கும்னா 3 to 4ல் கனெக்ஷனாக இருக்கும். 3 to 4க்கு என்சியாக இருக்கும் ஃபஸ்ட்டு 8 ஹவர். அந்த நேரத்தில் 3 to 2 அது ஆஃபில் என்ஓவாக இருக்கும், அங்கே என்ஓவாக இருக்கும். ஸோ 4லேருந்து தான் கம்ப்ரஸர் எடுத்திருப்பாங்க. அப்போ 8 ஹவர் கம்ப்ரஸர் ரன் ஆகிட்டு இருக்கும். ஹீட்டருக்கு சப்ளை போகாது, ஹீட்டர் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. 8 ஹவர் கம்ப்ரஸர் ப்ராசஸில் ஒன்லி கம்ப்ரஸர் மட்டும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த கூலிங் காயில் ஃபேன் மோட்டர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்.
இந்த டைமர் மோட்டர்கிட்ட நான் உங்க கொஞ்சம் தெளிவாக பேசிட்டு ஹீட்டிங் ப்ராசஸுக்கு போகிறேன். இருவேறு மின் தடைகளை வந்து நம்ம தொடர் இணைப்பில் இணைச்சோம்னா அந்த இரு மின் தடைகளில் எது அதிக மின்தடை உள்ளதோ அந்த மின்தடைக்கு அதிகமான வோல்டேஜ் கிடைக்கும் என்பது தொடர் இணைப்பினுடைய ஒரு விதி. இப்போ இங்கே மற்றதெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க. இந்த மோட்டரை மட்டும் பாருங்கள். இந்த டைமர் மோட்டர்லேருந்து நேராக ஹீட்டருக்கு வருது பாருங்கள். டீஃப்ராஸ்ட் ஹீட்டர் வழியை வந்துட்டு இங்கே நியூட்ரல் இருக்குது. டைமர் மோட்டாரையும் ஹீட்டரையும் நம்ம வந்து தொடர் இணைப்பாக இணைச்சிருக்கோம். இணைச்சி 230 வோல்ட் கொடுக்குறோம். ஹீட்டருக்கு வந்து வோல்டேஜே கிடைக்காது. 230 வோல்ட் யாருக்கு போய் ரீச் ஆகுங்க? டைமர் மோட்டருக்கு தான் ரீச் ஆகும். இதை நீங்கள் தெளிவாகிட்டிங்கன்னா தான் நம்ம அந்த ஹீட்டிங் ப்ராசஸில் வந்து எப்போ வந்து ஹீட்டர் வேலை செய்யும், எப்போ ஹீட்டிங் எலமெண்ட் வேலை செய்யாது, அதை சொல்லும் போது உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம ஹீட்டிங் ப்ராசஸுக்கு போகலாங்களா? வாங்க. 8 ஹவர் ஆன உடனே 3 to 4 வந்து NOவாக மாறிடும். 3 to 2 வந்து நம்மளுக்கு NCயாக மாறிடும். ஓகேங்களா? அப்போ 20 நிமிஷம் சப்ளை நம்மளுக்கு எங்கே நிற்க போதுங்க? 3 to 2க்கு நிற்க போகுது. அப்போ இங்கே நின்றுச்சு, இங்கே விட்டுருச்சு. இப்போ சப்ளை எங்கே வரப்போகுது? 3 to 2ல் நிற்கிது. இந்த சேஞ்ச் ஓவர் ஆன நேரத்தில் வந்து நம்மளுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஹீட்ரு ஒன்று ஹீட்ரு ஆன் ஆகும், இல்லாட்டி ஹீட்ரு ஆன் ஆகாது. உள்ள நல்ல கூலிங் இருந்தால் மட்டும்தான், -5 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சருக்கு அதுக்கு கீழே இருந்தால் மட்டும்தான் ஹீட்ரு ஆன் ஆகும். கூலிங்கே இல்லாமல் நம்மளுக்கு ஹீட்ரு ஆன் ஆக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஆளே இல்லாத டீ கடைக்கு ஏன்டா டீ அடிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்களே இல்லையா, ஒரு நகைச்சுவை இருக்குல்ல. இந்த பைமெட்டல் வந்து ஒரு சென்சார் மாதிரி ஒர்க் பண்ணுது. இந்த பைமெட்டல் வந்து NOவா இருக்கா NCயா இருக்கா அதை பற்றிலாம் டைமருக்கு தெரியாது. டைமருடைய வேலை 8 மணி நேரம் கம்ப்ரஸருக்கு சப்ளை கொடுக்கும், 8 மணி நேரம் முடிஞ்சோன்னே 20 நிமிஷம் ஹீட்டருக்கு சப்ளை கொடுக்கும். அந்த ஹீட்டருக்கு வர்ற சப்ளையை வந்து பைமெட்டல் செக் பண்ணும். பைமெட்டல் என்ன செக் பண்ணும்? டெம்பரேச்சர் இருக்கா? டெம்பரேச்சர் இருந்தால் மட்டும்தான் தன்னை தாண்டி ஃபேஸை வந்து கடத்தும். அப்படி உள்ள டெம்பரேச்சர் இல்லைன்னா அந்த ஃபேஸ் ஆனது பைமெட்டலை தாண்டி ஹீட்டருக்கு போக முடியாது. இப்போ நம்ம இங்கே வந்து கூலிங் இருக்குன்னு வச்சுக்கிறோமே, நல்ல -5 டிகிரி செல்சியஸ் கீழே நல்ல கூலிங் இருக்குது. பைமெட்டல் தெர்மோஸ்டாட் வந்து NCயாக இருக்குது. நம்மளுக்கு சப்ளை வந்து 2ஆம் நம்பர்லேருந்து வந்துருச்சு. வந்த சப்ளை இந்த இடத்துல நல்லா பாருங்களேன், 3லேருந்து வரக்கூடிய ஃபேஸ் வந்து மோட்டருக்கும் போகலாம், அதே நேரத்தில் வந்து 2ஆம் நம்பர் வழியை வந்து நம்மளுக்கு பைமெட்டல் வழியை வந்து ஹீட்டருக்கும் போகலாம். இந்த ஃபேஸுக்கு வந்து 2 சாய்ஸ் இருக்குது. அதிக மின்தடை உள்ள மோட்டரை அடையணும், இல்லைன்னா குறைந்த மின்தடை உள்ள டீஃப்ராஸ்ட் ஹீட்டரை வந்து அடையணும். மின்சாரம் எப்படின்னா எங்கே தடை குறைவாக இருக்கோ அங்கே நோக்கி வந்து நம்மளுக்கு என்ன ஆகும்? மின்சாரம் வந்து பாயும். அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஆனது வந்து மோட்டருக்குள்ளே போகாமல் 2ஆம் நம்பர் வெளியே நம்மளுக்கு இங்கே வந்துட்டு பைமெட்டல் ஸ்ட்ரிப் NCயாக இருக்கிறதுனால ஹீட்டருக்கு போய் ரீச் ஆகிடும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து ஃபேஸாக தான் மாறிடும். நியூட்ரல் வந்து ஹீட்டர் இந்த எண்டோட நின்றுக்கிறோம். அதனால் அடுத்த எண்டுக்கு வந்து ஃபேஸ் வந்துருச்சு. அப்போ இந்த ஹீட்ரு வந்து நம்மளுக்கு ஒர்க் பண்ணி 20 நிமிஷமோ 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ ஒர்க் பண்ணும். +5 டிகிரி செல்சியஸ் உள்ளே வந்து டெம்பரேச்சர் ரீச் ஆகிடுச்சுன்னா இந்த பைமெட்டல் ஸ்ட்ரிப்பு திருப்பி மீண்டும் என்ன ஆயிருங்க? NOவாக மாறிடும். அப்படி NOவாக மாறிடுச்சுன்னா ஃபேஸுக்கு வந்து இப்போ வந்து முதல்ல வந்து 2 வழி இருந்தது. வந்து பைமெட்டல் வழியாகவும் போகலாம், மோட்டர் வழியாகவும் போகலாம். இப்போ பைமெட்டல் வழியாக போகக்கூடிய வழி வந்து திறந்துருச்சு. அப்போ ஃபேஸுக்கு இருக்கக்கூடிய வழி என்ன? அந்த மோட்டர் வழி தான் போயாகணும். நம்மளுக்கு மோட்டர் மட்டும் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். இந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டிங்கன்னா ஹீட்டர் ஆன் பண்ணக்கூடிய ஃபேஸ் வந்துச்சு. வந்தது நம்மளுக்கு பைமெட்டல் வழியாக போயிட்டு பைமெட்டல் NCயாக இருந்தது. NCயாக இருந்து ஹீட்டர் ஆன் பண்ணிச்சு. அந்த பைமெட்டல் எவ்வளோ நேரம்னா அந்த ஹீட் ஆகி திருப்பி வந்து பைமெட்டல் வந்து NOவாக மாறிடுச்சு. அதுக்கு ஒரு டைம் இருந்திருக்கும். உதாரணமாக ஒரு 25 நிமிஷம் சொல்கிறேனே வச்சுக்கோங்க. இந்த 25 நிமிஷம் முடிஞ்ச பிறகு தான் நம்மளுக்கு திருப்பி இந்த டைமர் மோட்டரை ரன் ஆகும். ஹீட்ரு ஆனாக இருக்கிற எவ்வளோ நேரம் ஆனாக இருக்கோ அவ்வளோ அந்த நேரம் வரைக்கும் நம்மளுக்கு டைமர் மோட்ரு ஓடாது. டைமர் மோட்ரு ஓடினா தானே நம்மளுக்கு சேஞ்ச் ஓவர் ஆகும். இப்போ தான் நம்மளுக்கு 25 நிமிஷம் கழிச்சு தான் டைமர் மோட்ரு ரன் ஆகிருக்கு. இப்போ 20 நிமிஷம் கழிச்சு ஓடி ஒரு 20 நிமிஷம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அந்த 20 நிமிஷம் கேப்பு, அந்த 20 நிமிஷம் கழிச்சு தான் திருப்பி கம்ப்ரஸருக்கு வரும். 25 நிமிஷம் ப்ளஸ் 20 நிமிஷம் மொத்தம் 45 நிமிஷம் தாண்டின பிறகு தான் திருப்பி கம்ப்ரஸரு ஆன் ஆகும். ஒரு கம்ப்ரஸர் டீஃப்ராஸ்ட் மோடில் போன பிறகு திருப்பி எவ்வளோ நேரம் கழிச்சு ஆன் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு 2 ஆன்சர் இருக்குது. ஒரு ஆன்சர் வந்து பைமெட்டல் ஸ்ட்ரிப் NCயாக இருக்குது, அப்போ வந்து ஹீட்ரு ஆன் ஆகுது, டைமர் ஆஃப் ஆகிடுது. இந்த ஹீட்ரு ஆன் ஆகி உள்ள ஐஸ்லாம் மெல்ட் ஆகி டெம்பரேச்சர் உள்ள இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது. அந்த நேரம் தான் வந்து பைமெட்டல் வந்து NOவாக மாறுது. பைமெட்டல் NO ஆன பிறகு தான் டைமர் திருப்பி சுற்றும். அப்போ தான் 20 நிமிஷம் கழிச்சு கம்ப்ரஸருக்கு போகும். அப்போ ஒரு ஆன்சர் வந்து 45 மினிட்ஸு. இன்னொரு ஆன்சர் என்ன அப்படின்னா, இப்போ இங்கே வந்து நம்ம 2ஆம் நம்பருக்கு பவர் சப்ளை வந்துருச்சு, ஆனால் உள்ளே வந்து கூலிங் இல்லை.
இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஃபேஸ் வந்து ஹீட்டருக்கு போக முடியாது. என்ன காரணம், பைமெட்டல் வந்து என்ஓவாக இருக்குது. அப்போ அது இங்கேயே தான் இருக்கும். அப்போ வந்து இந்த ஃபேஸுக்கு இன்னொரு வழி இருக்குது. அது வந்து எப்பயும் போல் மோட்ரு வழியை போயிட்டு ஒன்லி மோட்ரு மட்டும் ஓடும். ஹீட்ரு மோடுக்கு மாறிய பிறகு பைமெட்டல் ஸ்ட்ரிப் என்ஓ நிலையில் இருந்தால் டைமர் மோட்ரு ஆஃப் ஆகாமல் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும் வழக்கம் போல். அந்த சேஞ்ச் ஓவர் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 20 நிமிஷம் மட்டும்தான் கம்ப்ரஸரும் இந்த ஃபேன் மோட்டர் ரெஸ்ட்டில் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு திருப்பி கம்ப்ரஸர் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ப்ராக்டிக்கலாக வந்து நான் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டோடு உங்களுக்கு காட்டும் போது மிகவும் தெளிவாக உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். டைப் 1 வயரிங்கை ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். முக்கியமான காம்பனன்ட்ஸ்லாம் உங்களுக்கு நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது டைமர், இது கம்ப்ரஸர் பல்பு அதுக்கு பதில் வச்சுருக்கேன். இது வந்து கூலிங் காயில் ஃபேன், இது ஹீட்டர், அதுக்கு ஒரு பல்பு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து தெர்மல் ஃபியூஸ், பைமெட்டல் தெர்மோஸ்டாட் இதாக இருக்குது பாருங்கள், அது ஆக்சுவல் பைமெட்டல் தெர்மோஸ்டாட் தான். இது வந்து இந்த தெர்மோஸ்டாட்டுங்கிறது டோட்டல் ஃப்ரிட்ஜுக்கு இருக்கக்கூடிய தெர்மோஸ்டாட். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் எலக்ட்ரிக்கலாக கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வோல்ட் மீட்டர் எதுக்குன்னா, நார்மலாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா வோல்ட் மீட்டர் உங்களுக்கு வராது. இங்கே வந்து டைமருடைய அந்த மோட்டாருக்கு எப்போ பவர் சப்ளை கிடைக்கிது, எப்போ கிடைக்கல அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக காமிக்கிறதுக்காண்டி தான் இந்த வோல்ட் மீட்டரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த வோல்ட் மீட்டரோட 2 வயருமே வந்து டைமர் மோட்டுடைய 2 எண்டில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதான் 1 and 3 கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த சுவிட்ச் எதுக்குன்னா, இந்த பைமெட்டல் தெர்மோஸ்டாட் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கும்போது தான் நல்ல கூலிங் வரும்போது என்சியாக மாறும், கூலிங் குறைஞ்சிருச்சுன்னா என்ஓவாக மாறும். அதை நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக இங்கே செய்கிறதுக்கு வசதியாக நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு சுவிட்சை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த சுவிட்சை நான் ஆன் பண்ணேன்னா இந்த பைமெட்டல் ஸ்ட்ரிப் என்சின்னு நினச்சிக்கோங்க. நான் இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணேன்னா பைமெட்டல் என்ஓ. இதுதான் விஷயம். ஓகேங்களா? இப்போ நம்ம முதல்ல நியூட்ரல் லைனை பாருங்களேன். வரக்கூடிய நியூட்ரல் லைன், ஸோ ஒரு லைன் முதல்ல வந்து கம்ப்ரஸருக்கு ஒரு நியூட்ரல் நான் கொடுத்துட்றேன், அதே மாதிரி ஃபேன் மோட்டருக்கு ஒரு நியூட்ரல் கொடுத்துட்றேன். ஸோ இது செப்பரேட் நியூட்ரல் கொடுத்தாச்சு. இந்த டைமர் மோட்டருக்கு ஒரு நியூட்ரல் வந்து பார்த்திங்கன்னா தெர்மல் ஃபீஸ்க்குள்ளே போயிட்டு அதுலேருந்து வெளியில் வந்து அந்த ஹீட்டிங் எலமெண்ட்டுக்கு போயிட்டு அப்புறம் தான் வந்து 1ஆம் நம்பருக்கு வரும். இப்போ ஃபேஸ் எடுத்துக்கோமே, வரக்கூடிய ஃபேஸ் வந்து முதல்ல வந்து ஃப்ரிட்ஜுடைய மெயின் தெர்மோஸ்டாட்டில் உள்ளே போயிட்டு அங்கேருந்து வெளியே வர்றது டைமருடைய பின் நம்பர் 3, இந்த இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள், அதான் அந்த சகப்பயிர் 3ல் போய் ரீச் ஆகும். ஸோ இது கூலிங் மூடில் இருந்ததுன்னா இது 4ல் வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகிட்டு இங்கே வந்து கம்ப்ரஸர் ரன் ஆகும், அதே மாதிரி இந்த மோட்டரும் ஃபேன் மோட்டரும் ஒர்க் பண்ணும். இப்போ இந்த 3ல் இருந்து ஹீட்டிங் மோடு போச்சுன்னா இந்த ஃபேஸ் எங்கன்னா 2க்கு ஜம்ப் ஆகும். அந்த 2லேருந்து பைமெட்டல் தெர்மோஸ்டாட்டுக்கு போயிட்டு பைமெட்டல் தெர்மோஸ்டாட் அவுட்புட் எங்கே போகும்னா 1ஆம் நம்பரில் கொடுத்துருப்போம். ஸோ நான் உங்களுக்கு இங்கே ப்ராக்டிக்கலாகவும் காமிச்சிருக்கேன், உங்களுக்கு டிராயிங்கும் கொடுத்துருக்கோம் தியரியில். அதையும் கம்பேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் உங்களுக்கு நேரடி ஆன் பண்ணி காட்டுறேன். வந்து இந்த டைமர் வந்து கூலிங் மோடில் இருக்குது, நம்ம ஆன் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ கூலிங் மோடில் இருக்குது, கம்ப்ரஸர் ஒர்க் பண்ணுது, ஃபேனு மோட்டர் ஒர்க் பண்ணுது, டைமர் ஒர்க் பண்ணுதுன்னா டைமருடைய 1-3 தான் இந்த மீட்டரை நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ டைமருக்கு வோல்டேஜ் போகுது, டைமரும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ கூலிங் மோடில் போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி கூலிங் மோடில் வந்து -5 டிகிரி செல்சியஸுக்கு கீழே போகும்போது இந்த பைமெட்டல் தெர்மோஸ்டாட் என்ன ஆகும்னா உங்களுக்கு என்சியாக மாறும். நான் இங்கே வந்து சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணுறேன் அதுக்கு பதில். ஸோ இந்த சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன்னா பைமெட்டல் தெர்மோஸ்டாட் என்சி ஆகிடுச்சு. 8 மணி நேரம் ஓடுது கம்பெனி செட்டிங் பிரகாரம். ஓடி முடித்த பிறகு இது வந்து ஹீட்டிங் மோடுக்கு போகுது. அப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இப்போ ஹீட்டிங் மோடுக்கு போயிடுச்சு பாருங்கள். ஹீட்ரு ஆன் ஆகிருக்கு, இங்கே நல்லா கவனிங்க. டைமர் மோட்ரு ஆஃப் ஆகிடுச்சு, அதுக்குரிய பவர் சப்ளை கட் ஆகிருக்கு பாருங்கள். 1-3க்கு சப்ளை இல்லை, 0 காட்டுது. ஏன்னா பைமெட்டல் தெர்மோஸ்டாட் வந்து என்சியாக இருக்குது, அதனால் ஹீட்ரு ஒர்க் பண்ணுது. அந்த ஹீட்ரு எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ண இருக்கேன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உள்ளே இருக்கிற ஐஸ் ஃபுல்லாக மெல்ட் ஆகணும். உள்ளே இருக்கிற டெம்பரேச்சர் -5லேருந்து +5 டிகிரி செல்சியஸுக்கு மேலே போகும்போது உள்ளே இருக்கிற பைமெட்டல் தெர்மோஸ்டாட் தானாகவே என்னவா மாறும், என்ஓவாக மாறும். இப்போ என்சியில் போய்கிட்டு இருக்கு, உள்ளே வந்து ஐஸ்லாம் மெல்ட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பைமெட்டல் தெர்மோஸ்டாட்டை நான் என்ஓ ஆக்குறேன். என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ஹீட்ரு ஆஃப் ஆகணும், நம்மளுக்கு டைமர் மோட்ரு ஒர்க் பண்ணணும். அது ஆகுதான்னு பாருங்களேன். என்ஓ ஆன அடுத்த செகண்டு பாருங்கள், உங்களுக்கு எது ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள். ஹீட்ரு ஆஃப் ஆகிடுச்சு, டைமர் மோட்ரு ஓட ஆரம்பிச்சிருச்சு. டைமர் மோட்டருக்குரிய பவர் சப்ளை வோல்ட் மீட்டர் காட்டுது. வேணா இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன். இப்போ அது வந்து ஹீட்டிங் மோடில் இருக்குது. பைமெட்டல் தெர்மோஸ்டாட்டை மட்டும் என்சி பண்ணுறேன், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். பைமெட்டல் ஸ்ட்ரிப் என்சியாக இருந்ததுன்னா ஹீட்ரு ஆன் ஆகும், டைமர் ஆஃப் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம திருப்பி பைமெட்டல் வந்து என்ஓ ஆகுதுன்னு பார்த்துங்களேன். என்ஓ ஆன அடுத்த நேரம் அதே நேரத்தில் ஹீட்டரும் ஆஃப் ஆகும், டைமர் மோட்டரும் ஆன் ஆகும். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
டைப் 2 வயரிங்கை வந்து நம்ம உங்களுக்கு முதல்ல இது தியரியாக ஃபுல்லாக டெமோ பண்ணுறேன், அதுலேயும் ப்ராக்டிக்கல் காட்ட போகிறோம். வாங்க டைப் 2 வயரிங் போவோம். முக்கியமான கான்செப்ட்டுக்கு மட்டும் நான் ட்ராயிங்கை போட்டு வச்சுருக்கேன். தெர்மோஸ்டாட்லேருந்து வர்ற ஃபேஸு டைமருடைய 3ஆம் நம்பரில் ரீச் ஆகிடுச்சு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா 3 to 2 வந்து கம்ப்ரஸர் மோடு. பின் நம்பர் 2லிருந்து வெளி இணைப்பாக கம்ப்ரஸருக்கு ஒரு இணைப்பு தரப்பட்டிருக்கும். பின் நம்பர் 2லிருந்து உள் இணைப்பாக டைமர் மோட்டாரின் ஒரு முனை இணைக்கப்பட்டிருக்கும். அந்த ஹீட்டிங் மோடு 3 to 4. பைமெட்டல் தெர்மோஸ்டாட்டும் டீஃப்ராஸ்ட் ஹீட்டரும் மோட்டாருடைய 1ஆம் நம்பரில் தொடர் இணைப்பில் இருக்குது. பின் நம்பர் 1உடன் பின் நம்பர் 4 அதாவது ஹீட்டர் லைன் நேரடியாக இணைக்கப்பட்டிருக்கும். இங்கே ஃபேஸ் 3க்கு வந்தால் கூட இந்த டைமர் ஒர்க் பண்ணாது. ஏன்னா 1ஆம் நம்பருக்குரிய நியூட்ரல் லைன் வந்து எங்கேருந்து வருதுன்னா ஹீட்டரை தாண்டி பைமெட்டல் வெளியே வருது. இப்போ ஃப்ரிட்ஜில் கூலிங் இல்லைன்னு வச்சுங்க, இந்த பைமெட்டல் ஸ்ட்ரிப்பு என்சி ஆகிருக்குமா? ஆகிருக்காது, அது என்ஓவாக தான் இருக்கும். அப்படிங்கும் போது நியூட்ரல் வந்து 1ஆம் நம்பருக்கு வந்திருக்காது, இந்த டைமர் ஒர்க் பண்ணாது. -5 வந்த உடனேயே இந்த பைமெட்டல் வந்து என்சியாக மாறிடும். நியூட்ரல் வந்து நம்மளுக்கு இப்போ இந்த டீஃப்ராஸ்ட் ஹீட்டர் பைமெட்டலை தாண்டி டைமர் மோட்டருக்கு ரீச் ஆகிடும். இந்த டைமர் மோட்ரு வந்து கம்பெனி செட்டிங் ஒரு 8 ஹவர் ரன் பண்ண வைப்பாங்க. 8 ஹவரும் பார்த்தீங்கன்னா அது வந்து 3 to 2 வந்து என்சியாக இருந்து கம்ப்ரஸர் ரன் ஆகிட்டு இருக்கும். 8 ஹவர் கழித்து கம்ப்ரஸருக்கு போகக்கூடிய அப்ளை அந்த டைமர் நிப்பாட்டிட்டு டைமர் எங்கே மாறிடுங்க, 3 to 4க்கு வந்து கனெக்டை மாற்றிடும். சப்ளை வந்து இப்போ 3 to 4க்கு வந்துருச்சு. 3 to 4க்கு வந்த உடனே 3 to 2 கட் ஆனதுனால கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிடுச்சு. சரி, இப்போ 3 to 4 வந்துருச்சு. இப்போ டைமர் மோட்ரு ஓடுமான்னு கேட்டிங்கன்னா 3 to 4 வழியே ஃபேஸ் வந்து 1க்கு ரீச் ஆகிடும். இதுக்கு வந்து ஃபேஸ் வந்த இடத்துல வந்து இப்போ நியூட்ரல் வர ஆரம்பிச்சிடும். இந்த நியூட்ரல் எங்கே இருந்து வரும்னா கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிருக்கிறதுனால இங்கே வந்த கம்ப்ரஸருக்கு வந்த நியூட்ரல் வைண்டிங் வெளியே போயிட்டு இந்த ரிட்டர்ன் நியூட்ரலாக வந்து யாருக்கு வந்துடும், டைமர் மோட்டருக்கு வந்துடும். டைமர் வந்து வழக்கமாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அதே வேளையில் பின் நம்பர் 4ல் உள்ள ஃபேஸ் பைமெட்டல் தெர்மோஸ்டாட்டுக்கும் வந்திருக்கும். இங்கே பைமெட்டல் தெர்மோஸ்டாட் க்ளோஸில் இருக்கிறதுனால ஹீட்டர் வந்து ஹீட் ஆகி உள்ளே இருக்கிற ஐஸ்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். +5 வந்துருச்சுன்னா பைமெட்டல் தெர்மோஸ்டாட் வந்து திருப்பி என்ஓவாக மாறிடும். 7 மினிட்ஸோ 10 மினிட்ஸோ ஆன பிறகு இந்த டைமர் என்ன பண்ணோம், திருப்பி 3 to 2க்கு வந்து உங்களுக்கு திருப்பி லிங்க் கொடுக்கும். எகைன் கம்ப்ரஸர் ரன் ஆகும். ப்ராக்டிக்கலாகவே உங்களுக்கு டெமோ காட்டுறேன், அப்போ இன்னும் உங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். வயரிங் டைப் 2 உடைய முக்கியமான காம்போனன்ட்ஸை ப்ராக்டிக்கலாக வச்சுருக்கோம். ஸோ மற்ற ஜென்ரல் காம்போனன்ட்ஸ்லாம் நான் இதில் சேர்த்துக்கல. தெர்மோஸ்டாட்லேருந்து வர்ற ஃபேஸு டைமருடைய நம்பரில் போய் ரீச் ஆகும். கம்ப்ரஸருக்குரிய ஃபேஸ் வந்து இது, அது பின் நம்பர் 2லேருந்து வந்து கம்ப்ரஸருக்கு போய் ரீச் ஆகும். ஹீட்டருக்குரிய ஃபேஸ் வந்து இது வந்து 4, அதுலேருந்து வரக்கூடிய பின்னுடைய அவுட்புட்டு நேராக பின் நம்பர் 1ல் வந்து கனெக்ட் ஆகிடும். இந்த பின் நம்பர் 1ல் வேறு யார் இருக்காங்கன்னா நியூட்ரல் வந்து என்ன ஆகும்னா ஹீட்டரும் பைமெட்டல் சீரீஸாக இணைக்கப்பட்டு அப்புறம் 1ஆம் நம்பருக்கு வந்திருக்கும். நான் என்ன ட்ராயிங்கில் உங்களுக்கு வரைஞ்சிருந்தேனோ அதை தான் அப்படியே நம்ம உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வச்சுருக்கோம். பவர் கொடுத்து ஆன் பண்ணி காட்டுறோம். இப்போ வந்து கூலிங் மோடில் இருக்குது, ஆன் பண்ணிட்டேன். கம்ப்ரஸர் மட்டும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ டைமர் ஓடுமான்னு கேட்டிங்கன்னா டைமர் சுற்றாது. கம்ப்ரஸர் ஓடி உள்ளே கொஞ்சம் கூலிங் வர ஆரம்பித்த உடனே பைமெட்டல் தெர்மோஸ்டாட் என்சி ஆகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ என்சி ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ டைமர் மோட்டர் சுற்றுது. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் கேமராவில் ஃபோக்கஸ் பண்ணுறோம், அந்த உள்ளே ரோல் ஆகுறது. இப்போ நான் வேணால் பைமெட்டல் தெர்மோஸ்டாட் என்ஓ ஆக்குறேன் பாருங்கள், அப்படியே நிற்க பாருங்கள். மோட்டர் நின்றுச்சு பாருங்கள். திருப்பி ஆன் பண்ணுறேன் பாருங்கள், ஓடுது பாருங்கள். ஸோ ஹீட்ரு மோடுக்கு மாற போகிறோம். இந்த மோடில் ஹீட்ரு ஆன் ஆகிருக்கு, டைமர் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. நல்லா கவனிங்க. உள்ளே வந்து டீஃப்ராஸ்ட் நடக்குது, பின் வந்து சூடாயிருச்சுன்னு கற்பனை பண்ணிக்கிங்களேன். இப்போ பைமெட்டலில் வந்து நான் என்ஓ ஆக்குறேன். டைமர் ஆஃப் ஆகுமான்னு பாருங்களேன். ஆஃப் ஆகாது, டைமர் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், டைமர் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு பைமெட்டல் தெர்மோஸ்டாட் என்ஓவாக இருந்தாலும் சரி, என்சியாக இருந்தாலும் சரி, டைமர் மோட்டர் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். டைப் 2ல் வந்து ஃபிக்ஸடு டைம் தான். 7 மினிட்ஸ்னால் 7 மினிட்ஸு. அதுக்குள்ளே டீஃப்ராஸ்ட் நடந்துடும், சேஞ்ச் ஓவர் நடக்கும். உங்களுக்கு சேஞ்ச் ஓவர் நீங்களே பார்க்க போகிறீங்க. இப்போ டைமர் மோட்டர் மட்டும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து ஆன் ஆயிடுச்சு, டைமர் வந்து உங்களுக்கு ஆஃப் ஆயிடுச்சு. ஏன் ஆஃப் ஆயிருக்குன்னா பைமெட்டல் வந்து என்ஓவாக இருக்குது. அதான் முதல்ல சொன்ன மாதிரி தான். உங்களுக்கு நல்லபடியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். டபுள் டோர் ஃப்ரிட்ஜுடைய
வயரிங் டைப் 1 டைப் 2 பற்றி உங்களுக்கு நான் தியரியாகவும் சொல்லியிருக்கேன், ப்ராக்டிக்கலாகவும் காமிச்சிருக்கேன். முக்கியமான டிஃபரன்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியறதுக்காண்டி 2 வயரிங்கை உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து டைப் 1 வயரிங் உடைய டைமர் கனெக்ஷன்ஸ், இது வந்து டைப் 2 உடைய டைமருடைய வயரிங் கனெக்ஷன்ஸ். மற்றதெல்லாம் பொதுவான விஷயந்தான். இந்த 2 டைமர்லேயும் முதல்ல நான் டைமர் மோட்டரை மட்டும் கம்பேர் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பின்களுக்கு வரேன். டைமர் மோட்டருடைய ஒரு முனை வந்து 1ஆம் நம்பர் கூட இணைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் டைப் 2லையும் வந்து ஒரு முனை வந்து 1ஆம் நம்பர் கூட இணைக்கப்பட்டிருக்கு. இது 2லையுமே பொதுவான விஷயம். ஓகே, டைமர் மோட்டரை பொறுத்தளவுக்கு. இப்போ டைமர் மோட்டருடைய மற்றொரு முனையை பாருங்களேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் கூட இணைக்கப்பட்டிருக்கும். அந்த இது வந்து உள் இணைப்பு. இந்த 3ஆம் நம்பரில் எது வருதுன்னு பார்த்தீங்கன்னா தெர்மாஸ்டாட்லேருந்து வரக்கூடிய ஃபேஸ் வந்து 3ஆம் நம்பரில் நிற்கிது. அந்த ஃபேஸ் தான் டைமர் மோட்டருக்கு போகுது. இப்போ இந்த இதில் பாருங்களேன், டைமர் மோட்டர் எங்கே கொடுத்துருக்காங்க? டைமர் மோட்டர் 2ஆம் நம்பரில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருக்கு எந்த நம்பர் ஃபேஸ் லைன் வெளியே போதோ அதில் வந்து உள் இணைப்பாக வந்து டைமருடைய ஃபேஸ் லைனை வந்து அங்கே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கிட்டிங்களா? டைப் 1 டைமரை பார்த்தீங்கன்னா அதனுடைய டைமர் பின் 1 கூட டீஃப்ராஸ்ட் ஹீட்ரு மட்டும் தொடர் இணைப்பில் இருக்கும். டைப் 2 டைமரில் பின் நம்பர் 1 பாருங்கள், அது கூட பார்த்தீங்கன்னா டீஃப்ராஸ்ட் ஹீட்டரும் பைமெட்டல் தெர்மோஸ்டாட் இந்த 2மே தொடர் இணைப்பில் இருக்கும். இப்போ 2ஆம் நம்பருக்கு வாங்க. இந்த 2ஆம் நம்பரில் வந்து இது வந்து ஹீட்டருக்கு போகிற ஹெச்ன்னு போட்டிருக்கேன். இது ஹீட்டருக்கு போகிற லைன். இந்த ஹீட்டருக்கு போகிற லைன் வந்து பைமெட்டலில் போயிட்டு பைமெட்டலுடைய அவுட்புட்டு தான் 1ஆம் நம்பருக்கு போகும் இந்த டைப் 1 வயரிங்கில். டைப் 2வில் பார்த்தீங்கன்னா ஹீட்டருக்குரிய லைன் அது அங்கே வந்து 4 இருக்குது, இந்த ஹெச்ன்னு போட்டிருக்கேன். அது வந்து நேரடியாக 1ஆம் நம்பரில் இணைக்கப்பட்டிருக்கு. 3ஆவது பின் 2லையுமே பொதுவான ஃபேஸ் வரக்கூடியது. இப்போ 4ஆவது பின்னுக்கு வாங்களேன். இந்த டைமரை பொறுத்தளவுக்கு 4ஆவது பின்னில் கம்ப்ரஸருக்கு போகிற லைன். இப்போ இதில் வந்து சீன் போட்டிருக்கேன். இது வந்து 2ஆவது பின். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருக்கு போகிற லைன் தான். இந்த வித்தியாசத்தை தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வயரிங்கில் ரொம்ப எளிதில் பழுதுகள் நீக்கலாம். ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து டைப் 1 டைமர் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு, இன்னொரு ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா டைப் 2 வயரிங் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ். நம்ம 2மே ஆன் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், 2மே கூலிங் மோடில் இருக்குது. அப்போ என்ன நடக்குன்னு பாருங்கள். இந்த டைப் 1 வயரிங் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு நீங்கள் ஆன் பண்ண உடனே கம்ப்ரஸர் ஓடும், அதே டைமர் மோட்டர் ஒர்க் பண்ணும். கம்ப்ரஸர் எப்பப்போ ஓடுதோ அப்போ எல்லாம் நிச்சயமாக டைமர் மோட்டர் ஒர்க் பண்ணும். இந்த ஃப்ரிட்ஜ் பாருங்கள், இதில் வந்து கம்ப்ரஸர் ஆனாக இருக்கும், ஆனால் டைமர் மோட்டர் ஆன் ஆகாது. டைமர் மோட்டர் எப்போ ஆன் ஆகும்னா உள்ள கூலிங் நல்லா வந்த பிறகு இந்த பைமெட்டல் தெர்மோஸ்டாட் என்சி ஆனால் மட்டும்தான் இந்த டைமர் மோட்டர் ஒர்க் பண்ணும். இந்த 2 ஃப்ரிட்ஜுமே ஹீட்டிங் மோடுக்கு மாறிக்குன்னு நீங்கள் நினைவில் வச்சுங்க. அப்போ என்ன நடக்குன்னு பாருங்களேன். இப்போ இந்த ஃப்ரிட்ஜு வந்து ஹீட்டிங் மோடுக்கு மாறும் பொழுது ஹீட்ரு வேலை செஞ்சாலும் செய்யலாம், வேலை செய்யாமல் கூட இருக்கலாம். அது எதை பொறுத்து இருக்குன்னா பைமெட்டல் தெர்மோஸ்டாட்டை பொறுத்து இருக்குது. நான் உங்களுக்கு ஏற்கனவே விளக்கமாக பேசுனதுனால இங்கே நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய வேணாம்னு நினைக்கிறேன். அப்போ இதுக்கு இருநிலை டீஃப்ராஸ்ட் ஆன் ஆகும், இல்லாட்டி ஆன் ஆகாது. இந்த டைப் 2 வயரிங்கில் பார்த்தீங்கன்னா டீஃப்ராஸ்ட் மோட்டருக்கு இந்த டைமர் போயிடுச்சுன்னா 100% இந்த டீஃப்ராஸ்ட் ஹீட்டர் வேலை செஞ்சே ஆகும். டைப் 1 வயரிங்கில் ஹீட்டர் வேலை செய்தால் டைமர் மோட்டார் வேலை செய்யாது. டைப் 2 வயரிங்கில் ஹீட்டர் வேலை செய்தாலும் அல்லது வேலை செய்யாத நிலையிலும் டைமர் மோட்டார் இயங்க கொண்டிருக்கும். இப்போ 2 ஃப்ரிட்ஜிலுமே ஹீட்டிங் மோடு சைக்கிள் முடிஞ்சிட்டு கம்ப்ரஸர் மோடுக்கு வரதான் நம்ம கற்பனை பண்ணிக்குவோம். அப்படி வரும்போது இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் வந்து கம்ப்ரஸர் எவ்வளோ நேரம் கழித்து ஆன் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி, இந்த டைப் 2 வயரிங் இருக்கக்கூடிய கம்ப்ரஸரில் எவ்வளோ நேரம் கழித்து ஆன் ஆகும் அப்படிங்கிற கேள்வி என்ன பதில்னா, இப்போ இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்தளவுக்கு வந்து 2 டைம் இருக்குது. ஒன்று டீஃப்ராஸ்ட் ஹீட்ரு ஒர்க் பண்ணியிருந்ததுன்னா கொஞ்சம் அதிக நேரம் ஆகும். அது எவ்வளோ நேரங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு வயரிங் பேசும்போது உங்களுக்கு நான் பேசியிருக்கேன். அப்போ டீஃப்ராஸ்ட் ஹீட்ரு ஹீட் ஆச்சுன்னா ஒரு அதிகமான நேரம், டீஃப்ராஸ்ட் ஹீட்ரு வேலை செய்யலைன்னா ஒரு 10 நிமிஷமோ 12 நிமிஷத்தில் திருப்பி அது கம்ப்ரஸர் மோடுக்கு வந்துடும், கூலிங் சைக்கிளுக்கு வந்துடும். இந்த டைப் 2 வயரிங் இருந்ததுன்னா ஹீட்டிங் மோட்லேருந்து கம்ப்ரஸர் மோடுக்கு வர்ற டைம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு டைம், ஒரு 10 நிமிஷமோ 12 நிமிஷத்துலையோ ஃபேக்ட்ரி செட்டிங் பிரகாரம் அது உடனே கூலிங் மோடுக்கு வந்துடும், அதாவது கம்ப்ரஸர் ரன் ஆகும். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது
மருதவள்ளியம்மாள் மனோகர். நன்றி, வணக்கம்.